ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामयं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण करुणसिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्तकाञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. எல்லோருமே இன்னைக்கு மறுபடியும் ஏழாவது அத்தியாயம், அதாவது ஞான விஞ்ஞான யோகம், இதை படிக்கிறதுக்கு உங்க அனைவரையுமே அழைக்கிறேன். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு சார்பாக அனைவரும் ஞான விஞ்ஞான யோகம் ஏழாவது அத்தியாயம் நம்ம படிக்கலாம். முழுமையான அறிவு, இது பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ நேத்திக்கு அத்தியாயத்தோட சுருக்கம் முதல்ல நம்ம பார்த்துடலாம். நேத்திக்கு பார்த்தோம் இல்லையா, நம்ம அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த 8 நிலைகள், யோகத்தின் அந்த அஷ்டாங்க யோகத்தின் 8 நிலைகள், அதை பகவான் விவரிக்கிறார். அதற்கு பின் அதில் முன்னேறுதல், அதற்கு பின் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் ஒன்னொன்னும் யமம் நியமம் ஆசனம் எல்லாமே பார்த்தோம். அதுக்கப்புறம் ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 33லேருந்து 36 ஸ்லோகம் வரைக்கும் அபியாசேன து கவுந்தேய அப்படின்னு சொல்லிட்டு அதுல பார்த்தோம். அதற்கு பின் 37லேருந்து 45 தோல்வியுற்ற யோகியின் இலக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்த்தோம். அதையும் நம்ம பார்த்தோம். தோல்வியுற்ற யோகி அவன் தோல்வி அடைவதில்லை. பகவான் அவனை தோல்வி அடைய வைப்பதில்லை. மாறாக அவன் அந்த எந்த நிலையில் அவன் விட்டானோ, இந்த யோகத்தை கைவிட்டானோ, அந்த நிலையிலேயே நல்ல குடும்பத்தில் அவனை பிறக்க வைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதற்கு பின் கடைசியாக பக்தி யோகி மிக உயர்ந்த பக்தி யோகம் தான் அனைத்து யோகங்களிலும் ஒரு பிரதானமான, அதாவது எல்லாத்த யோகத்தை விட அது உயர்ந்த யோகம். அதை நோக்கிதான் மற்ற யோகங்கள், அதாவது கர்ம ஞான மற்றும் இந்த அஷ்டாங்க யோகங்கள் அந்த பக்தி யோகத்தை நோக்கித்தான் செல்கிறது அப்படிங்கிறதையும் நேர்த்திகை அத்தியாயத்துல நம்ம பார்த்து முடிச்சோம். இப்ப இன்னைக்கு 7வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்ல போறாருன்னா, கிருஷ்ணர் பற்றிய அந்த ஞானத்தின் மகிமை, அதாவது இது இந்த ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. இந்த அத்தியாயம் ஃபுல்லாவே முழுக்கவே பகவான் தான் பேசுறார். ஒரு ஸ்லோகம் கூட வேற யாருமே பேசல. இது முதல்ல கிருஷ்ணர் பற்றிய ஞானத்தின் மகிமை அவரே கஷ்டிம் மாம் வேதி தத்வதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அதற்கு பின் 4லேருந்து 12 பிரகிருதி வித்திமே பராம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சக்தியானது எப்பேற்பட்ட ஆற்றல் உடையது அப்படிங்கிறத பத்தி, தன்னுடைய திவ்ய ஆற்றலை பற்றி அந்த ஞானத்தை விவரிக்கிறார். அதற்கு பின் பகவான் கிருஷ்ணரை சரணடைதல், அதை பற்றி சதுர்வித தேமம் அதெல்லாம் சொல்ல போறார். பகவான் சொல்ல போறார், மாமேவையே பிரபத்யந்தி அப்படின்னு சொல்லிட்டு அது 13லேருந்து 19 ஸ்லோகங்கள் சொல்றார். அதற்கு பின் உபதேவதைகள், அதாவது இந்த தேவதாந்திரங்கள், அந்த டெமிகாட் வர்ஷிப் மற்றும் மாயாவாதிகள், அவற்றை அதை பற்றி பகவான் விவரிக்கிறார். 20லேருந்து 25 ஸ்லோகம். அதற்கு பின் மயங்கிய மாயை நிலையிலிருந்து பக்தி வரை நம்ம எப்படி பிரயாணிக்கலாம், இச்சாத்வேஷ சமுத்தேன அப்படின்னு சொல்லிட்டு 26லேருந்து 30 ஸ்லோகங்கள் சொல்ல போறார். இப்போ நம்ம முதல் ஸ்லோகம் பார்க்கலாம். श्री भगवानुवाच मय्या शक्तमना पार्थ योगं युञ्जन्मदाश्रयः असंशयं समग्रं मां यदाज्ञायसि तशृणु. பகவான் கூறினார், பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு பகவான் என்ன சொன்னார், அந்த அஷ்டாங்க யோகம் பயில்வதை பற்றி சொன்னார். ஆகையினால் அதற்கு பின் பகவான் என்ன நம்ம என்ன பார்த்தோம், அஷ்டாங்க யோகம் ரொம்ப கடினமான யோகம். ஆகையினால் அதை செய்து நம்ம போறவர்களும் இருக்கிறார்கள். அஷ்டாங்க யோகம் செய்து முதல்ல கர்மயோகம் செய்து ஞானம் யோகம் செய்து அதற்கப்புறம் அஷ்டாங்க யோகத்தில் உள்ள அஷ்ட அங்கங்களையும் 8 அங்கங்களையும் சரியாக பின்பற்றி எல்லாவற்றையும் சரியாக பின்பற்றி செல்பவர்களும் இருக்கிறார்கள். அதற்கு பின் பக்தி யோகத்துக்கு செல்பவர்களும் இருக்கிறார்கள். இதை விட சுலபமான வழி என்னன்னா நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபம் செய்வது.
அது வந்து சுலபமான வழி. இந்த கலியுகத்துக்கு வந்து அந்த நாம சங்கீர்த்தனம் அதுதான் வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அதை என்னிடம் வந்து நீ முழுமையாக அந்த முழு யோகத்தை பயில்வதன் மூலம் என்னிடம் வந்து நீ முழு மனதுடன் என்னிடம் வந்து நீ அந்த யோகத்தை செய்வதன் மூலம் வந்து நீ எப்படி என்னை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து 2வது ஸ்லோகத்துல சொல்றார், ஞானம் தேஹம்ஸ்ச விஜ்ஞானம் இதம் வக்ஷ்யாம்யசேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோ ன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது வேற எதுவுமே கிடையாது. ஆகையினால் நான் வந்து சாதாரணமா இருக்கிற அறிவும் சொல்றேன். அதே சமயத்துல என்னை பற்றின அந்த முழுமையான அறிவு அதையும் வந்து நான் உனக்கு விவரிக்கிறேன். இதையெல்லாம் நீ கேட்டு தெரிஞ்சின்ற அப்புறம் இதை அறிந்த பின்னால் நீ வந்து இந்த உலகத்தில் நீ வந்து வேற எதையுமே நீ அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பகவான். மனுஷ்யாணாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாமபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேதி தத்வதஹ. அதாவது பகவான் இது வந்து முக்கியமான ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. எதுவுமே நம்ம வந்து ஒரு இலக்கு, பகவான் என்ன சொல்றார், என்னை பத்தின அறிவு, என்னை பற்றிய ஞானத்தை வந்து நான் விவரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்றார். ஒரு ஒரு உயர்ந்த வஸ்து இருக்கிறது. அதற்கு அதனுடைய வந்து முதல்ல வந்து அந்த உயர்ந்த வஸ்துவை வந்து நீங்கள் அடைய வேண்டுமானால் அதனுடைய பெருமையை நம்ம வந்து முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அந்த வந்து இப்போ ஒரு உயர்ந்த ஒரு பதவி இருக்கிறது. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்றோம்னா, இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாதாரண ஒரு பிரயத்தனப்படுறோம். அந்த தலைவராக ஆனால் நமக்கு வந்து அதனுடைய மகத்துவம் முதல்ல தெரிந்திருக்க வேண்டும். அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும், அந்த அந்த ஒரு பதவியினுடைய பயன், ஒரு அந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லையா, அந்த பதவிக்கு வந்து என்ன அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அது தெரியணும் இல்லையா நம்மளுக்கு. அது தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதை நோக்கி நம்ம பிரயத்தனமே செய்வோம். ஆகையினால் பகவான் என்ன சொல்றாருன்னா, என்னை வந்து அடைவதுங்கிறது வந்து ஆயிரம் மனிதர்கள் வந்து என்னை நோக்கி யாரேனும் ஒருவன் தான் இந்த முயற்சியே செய்யலாம் என்னை பற்றி அறிவதற்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஆயிரம் அதாவது ஆயிரம்னா ஒரு கோடியில ஒருத்தன் தான் வந்து என்னை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சி அப்படிங்கிறதையே எடுப்பான். அப்படி எடுக்கிற அந்த 1000 கோடி பேர்ல வந்து இன்னொரு கோடி பேர்ல ஒருத்தர் தான் வந்து என்ன முழுமையாக அறிந்து கொள்கிறான், என்னை அதற்கப்புறம் வந்து முழுமையாக அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு உயர்ந்தது என்னை பற்றின இந்த அறிவு வந்து சாதாரணது கிடையாது. எல்லோருக்கும் நான் வந்து எடுத்து கொடுத்து விடுவது கிடையாது. எவ்வளவோ கோடிக்கணக்கான பேர்ல வந்து யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து இந்த முயற்சியே செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வருகிறது. அப்படி செய்பவர்களிலும் கூட அப்படிப்பட்ட முயற்சி செய்து ஒருத்தரா கோடியில ஒருத்தர் முயற்சி செய்து இன்னொரு கோடி ஆகும். அந்த கோடியில ஒருத்தருக்கு தான் வந்து பகவானை பற்றிய உண்மையான அறிவே கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய மகத்துவத்தை வந்து பகவான் வந்து முதல்ல விவரிக்கிறார். இதுவும் முக்கியமான ஸ்லோகம் இது இந்த அத்தியாயத்துல. பூமிராபோ நலோ வாயு கம்மனோ புத்திரேவ ச அகங்காரம் இதீயம் மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. பகவான் வந்து நம்ம இதை பற்றி நம்ம வந்து இந்த பிரகிருதியை பற்றி வந்து விவரமாக 24 தத்துவங்கள் இருக்கின்றன. அதை வந்து நம்ம வந்து 13வது அத்தியாயம் அந்த அத்தியாயங்கள் செல்லும் போது நம்ம வந்து விவரமா பார்க்கலாம். இப்பொழுது வந்து ஒரு சுருக்கமாக பகவான் கூறியிருக்கிறார். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது 5ம் பஞ்சபூதங்கள். அதை தவிர வந்து மனம், புத்தி, அகங்காரம், அதாவது மைண்டு, இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஃபால்ஸ் ஈகோ, இந்த 8ம் சேர்ந்தது தான் வந்து இந்த ஜட இயற்கையின் சக்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா. இந்த ஜட சக்தி அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஹை லெவல்ல நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இந்த 8ம் சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த லெவல்ல வந்து நீங்க புரிந்து கொள்ளலாம். அதாவது பஞ்சபூதம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5. அதை தவிர வந்து நமக்குள்ளேயே இருக்கிற அந்த மனம், அதற்கு பின் நம்மளுடைய புத்தி, அதற்கப்புறம் அகங்காரம், நம்ம வந்து ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய அகங்காரம், நான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா. அதாவது அதாவது தன்னுடைய அந்த 3 லேயர்கள் வந்து நம்மை மூடி இருக்கும். ஒவ்வொருவரையும் வந்து இந்த 3 மேன்மூடிகள் வந்து மூடி இருக்கும். ஆகையினால் இந்த 8ம் சேர்ந்தது தான் வந்து என்னுடைய பிரிந்த ஜட சக்திகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கு பின் வந்து அபரேயம் இதஸ்பன்யாம் பிரகிருதிம் வித்திமே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தார்யதே ஜகத்து. பலம் பொருந்திய அர்ஜுனா,
இதற்கு அப்பால் இந்த இந்த 8 பார்த்தோம் இல்லையா? இந்த 8 பொருந்திய இந்த ஜட இயற்கைக்கு அப்பால் அதைவிட உயர்ந்த ஒரு சக்தி ஒன்று உள்ளது. அது வந்து இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை விட வந்து இது வந்து ரொம்ப உயர்ந்தது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாழ்ந்த ஜட இயற்கை வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. முதல்ல வந்து இந்த தாழ்ந்த ஜட இயற்கை வந்து ஒரு சுயநலம் நிறைந்ததுதான். ஏன்னா வந்து இங்க இந்த இந்த உலகம், அதாவது இந்த உலகம் சொன்னா வந்து இந்த பூமி மட்டும் கிடையாது. இதை போல பல பல பூமிகள் இருக்கின்றன. இந்த பூமிகள் எல்லாம் இருப்பவர்கள் எல்லாருமே வந்து ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவ்ல தான் இருப்பார்கள். ஒரு சுயநல கண்ணோட்டத்தோடு தான். ஏன்னா வந்து அந்த 3 சக்திகள், அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படிங்கிற 3 முக்குணங்கள் வந்து பகவானுடைய சக்திகள் இல்லையா? அந்த 3ம் வந்து எல்லார் மேலேயும் இயங்கிக் கொண்டே இருக்கும். 24 மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆகையினால் வந்து அவர்கள் வந்து ஒரு சுயநலத்தோடு தான் இருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் மீறி ஒரு உயர்ந்த சக்தி வாய்ந்த ஒரு இந்த ஜட இயற்கை அப்பாற்பட்ட ஒரு இயற்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுதான் அவருடைய அந்த வைகுண்டம் அல்லது கோலோகம்ங்கிற இயற்கை. அதை பத்தி சொல்றாரு பகவான். அதற்கு பின் வந்து 6, 7 அந்த ஸ்லோகங்கள்ல வந்து சொல்றார், படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்ததுதான். படைக்கப்பட்ட அனைத்துமே வந்து ஒண்ணு என்னுடைய ஆன்மீக அந்த இயற்கையில இருக்கலாம், இல்ல இந்த நீ இருக்கக்கூடிய இந்த ஜட இயற்கையான இந்த இயற்கையில இருக்கலாம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நீ நிச்சயமாக அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்துல பகவான் தெளிவா சொல்றார், மத்த பரதரம் நான்யத்து கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோத்தம் சூத்ரே மணிகணாய்வ. இப்போ இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா? இந்த மகாவிஷ்ணு அவருடைய உடல்லேருந்து நிறைய அவருடைய உடல்லேருந்து இந்த சுவாசம் மூலமாக அவருடைய சுவாசத்திலிருந்து பல பல அண்டகோடிகள் உருவாகின்றன. பல பல அண்டங்கள், ஒரு அண்டத்திலையும் வந்து அந்த 14 லோகங்கள் இருக்கும், இல்ல அதுக்கு மேல இருக்கும். இது மாதிரி பல பல லோகங்கள் அவருடைய சுவாசத்திலிருந்தே வருகிறது. இந்த அனைத்து அண்டங்களும் வந்து ஒரு முத்து மாலை இருக்கிறது. அதை வந்து எப்படி ஒரு முத்து மாலை வந்து கோர்த்தால் ஒரு நூல் வந்து கோர்க்கிறதோ அதே போல வந்து பகவான் என்கிற நூலினால் நாம் அந்த அனைத்து அண்டங்களும் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. அதுதான் நம்ம இந்த படத்துல பார்க்கிறோம். பகவான் வந்து நூலை போல அவர் வந்து வெளியில தெரிய மாட்டார். ஆனா அந்த அண்டங்கள் அனைத்தும் வந்து இந்த முத்துமாலையில கோர்க்கப்பட்டிருக்கிறார் போல் வந்து அவரிடம் வந்து கோர்க்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு, செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை வந்து எதுவுமே கிடையாது. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல அவருடைய பரமமான அந்த சக்தியை பற்றி விவரிக்க ஆரம்பிக்கிறார். இப்போ வந்து எதெல்லாம் பகவான் எதுவா இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம 10வது அத்தியாயத்துல விவரமா பார்க்க போறோம். விபூதி அத்தியாயம் சொல்லிட்டு நிறைய சொல்ல போறாரு. இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு முன்னோட்டம் மட்டும் கொடுக்கிறாரு இந்த அத்தியாயத்துல. ரசோ அஹமஸ்து கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூரியயோகோ பிரணவஹ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் ரிஷு. நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரனின் ஒளியாகவும் வேத மந்திரங்களில் பிரணவ ஒளியாகவும் இருக்கிறேன். ஆகாயத்தின் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் நானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவை அனைத்தும் என்னெல்லாம் இருக்க போறேன்னு சொல்லிட்டு பகவான் இந்த 8லேருந்து 11 ஸ்லோகங்கள் வந்து சொல்லியிருக்கார் பகவான். அதாவது தண்ணீர்ல வந்து அவர் தான் சுவையா இருக்கிறார். அப்புறம் வந்து சூரிய சந்திரன் அதனுடைய ஒளியாகவும் பகவான் தான் இருக்கிறார். வேத மந்திரங்களில் அவரே வந்து பிரணவமாக இருக்கிறார். ஆகாயத்தில் வந்து ஆகாயத்தின் ஒளி அதுவாக இருக்கிறார். மனிதரில் வந்து திறமையாக இருக்கிறார். பூமியின் மூல நறுமணம், அதாவது பூமி அப்படின்னு சொன்னோம்னாலே ஒரு மனம் தான் சொல்லுவோம். அந்த மனமாக பகவான் தான் இருக்கிறார். நெருப்பின் வெப்பமாக இருக்கிறார். உயிரினங்களின் வாழ்க்கையாக இருக்கிறார். உயிராக இருக்கிறார். அனைத்து சந்நியாசிகளின் தவமாக அவரே இருக்கிறார். எல்லா உயிரினங்களின் மூல விதை அவரே. புத்திசாலிகளின் புத்தி நுண்ணறிவும் அவரேதான். பலசாலிகளின் பலமும் அவரேதான். காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலமும் அவர்தான். தர்மத்துக்கு கொள்கைக்கு விரோதமில்லாத அந்த காமம், அதாவது இல்லற வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் பகவானே தான் இருக்கிறார். ஆகையினால் இவை அனைத்துமே வந்து இது வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு முன்னோட்டமா தான் பகவான் சொல்லியிருக்கார். ஒரு 10-15 தான் சொல்லியிருக்கார். இன்னும் நிறைய சொல்ல போறார் 10வது அத்தியாயத்துல. ஆகையினால் அப்போ நம்ம வந்து விவரமா பார்ப்போம். இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது வந்து ஜட இயற்கை, ஆன்மீக இயற்கை, 2 இயற்கை இருக்கிறது. இந்த 2 இயற்கையில இருக்கிறதுமே பகவானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றன.
அப்புறம் இந்த எல்லா இடத்துலயுமே இருக்கிறது அனைத்துமாகவும் பகவான் தான் இருக்கிறார். ஒரு தண்ணீருக்கு சுவையான அவர் தான் இருக்காரு. ஒரு பூவுக்கு நறுமணம்னா பகவான் தான் இருக்கிறார். எப்படி நம்ம ஒரு சாதாரண ஒரு பாலை தயிராக ஆ ஒ அது தயிராக மாற்றுகிறோம். அது எப்படி தானாகவே நடக்குமா? அந்த அந்த நடக்கும் அந்த தன்மையாகவும் பகவான் தான் இருக்கிறார். இது போல சொல்லிக்கொண்டே போகலாம். அனைத்துமாகவும் பகவான் தான் இருக்கிறார். அப்படிங்கிறது தான் பகவான் ஒரு சூட்சகமாக ஒரு முன்னோட்டம் கொடுத்திருக்கிறார் இப்போ. இப்ப 12, 13 இந்த 2 ஸ்லோகங்கள் பார்ப்போம். இதுல சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானதும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டுள்ளவை என்பதை நீ அறிவாயாக. சத்வம், ரஜஸ், தமஸ் இதுல 3ம் கலந்து எந்த வாழ்க்கை இருக்கிறதோ அவை அனைத்துமே என்னால் என்னுடைய சக்தியால் படைக்கப்பட்டவை அப்படிங்கிறத நீ புரிந்து கொள். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்கு உட்பட்டவை. இது நம்ம நேத்திக்கே பார்த்தோம். பகவான் மாயையின் கட்டுப்பாட்டாளர், நாம் அனைவரும் மாயையில் சிக்கி கொண்டிருக்கிறோம். இந்த இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படிங்கிற அவருடைய ஒரு சக்தி. இது இந்த 3 சக்திகளும் அவருடைய பல சக்திகளில் ஒரு சக்தி. இவைதான் நம்ம அனைவருமே ஆட்டி படைக்கின்றன. இதுக்கு ஆட்டி படைக்கிற அனைத்துமே இந்த என்னுடைய சக்தி அப்படிங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. இவை அனைத்தும் என்னால் பட்டவதாக இருந்தாலும் நான் அவர்கள் அந்த சக்திக்கு கட்டுப்பட்டவன் அல்ல, நான் தான் அவற்றை கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதற்கு பின் 13வது ஸ்லோகத்துல சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஏன்னா இந்த படத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த காம, குரோத, மோக, லோப, மத, மாத்சரிய அப்படிங்கிற இந்த 6 மலங்கள் இருக்கிறது. இந்த 6 மலங்களும் இந்த முக்குணங்களினால் தான் இந்த 6 மலங்களும் உண்டாகின்றன. இவற்றில் நம்ம உழண்டு கொண்டே இருந்தோமானால் நம்மால் அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நல்ல குணங்களை அறியவே முடியாது. இதிலேயே நம்ம மாட்டிக்கொண்டு விடுவோம். இந்த ஜட இயற்கையின் ஜட சக்திகளிலேயே மாட்டிக்கொண்டு பகவானை பற்றிய ஒரு ஞானமே இல்லாமல் ஆகிவிடுவோம். ஆகையினால் இந்த மூவகை குணங்களில் யார் யாரெல்லாம் மங்கி இருக்கிறார்களோ, மயங்கி இருக்கிறார்களோ அவர்கள் இந்த அழிவற்ற என்னை பற்றி அறிவதற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த முழு என்னை பற்றிய உலகம் எப்படி, என்னை பற்றிய ஆற்றல் எப்படி, என்னுடைய உலகம் எப்படி இருக்கும், அதை பற்றிலாம் அவர்களுக்கு ஒரு அறிவே வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தைவி ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. இது முக்கியமான ஸ்லோகம், 14வது ஸ்லோகம். ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா. இந்த 3 சக்திகள் பகவான் ஒரு பெரிய பள்ளம் வெட்டி வைத்திருக்கிறார் அனைவரும் விழுவதற்காக. இந்த 3 குணங்களினால் ஆன இந்த ஜட இயற்கை அங்கங்க நிறைய பள்ளம் வெட்டி வைத்திருக்கிறார். நம்ம கண்டிப்பா விழுந்துதான் விடுவோம் அப்படின்னு சொல்றார் பகவான். இந்த சக்தியை உன்னால் வெல்ல இயலவே இயலாது. எப்படி ஒரு கடல்ல ஒருத்தன் தத்தளித்துக் கொண்டிருக்கிறான், அவனை வேற யாராவது இந்த கடல் இல்லாம மேலிருந்து யாராவது கை கொடுத்து காப்பாற்றினால்தான் உண்டு. அவனால் இல்லைன்னா அந்த கடல்ல தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது அவனால் வெளியில வர முடியாது. இல்லைன்னா அதே மாதிரிதான் பகவான் இந்த சக்திகளில் நீ மாட்டிக்கொண்டிருக்கிறாய். இது வெல்வதற்கு அரியது. வெல்வதற்கு அரியதுன்னா உன்னால வெல்ல முடியாது. இதுல நீ மாட்டின்றேன்னா நீ கண்டிப்பா திருப்பி திருப்பி இந்த சூழல்ல தான் நீ இருப்ப. நீ என்ன சரணடைந்தா மட்டும் தான் உன்னால இதுல வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல வெளியிடுறார். அதற்கு பின் 4 வித மனிதர்கள் யார் யார் அவர்கள் பகவானை சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றாரு. இந்த ஸ்லோகமும் அடுத்த ஸ்லோகமும் நம்ம முக்கியமான ஸ்லோகங்கள். நமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நராதமாக மாயையா அபஹத ஞானா ஆசுரம் பாவமாஸ்ருதாக. அதாவது இங்க 4 பேர் சொல்றார். துஷ்கிருதினோ, அப்புறம் மூடா, அப்புறம் நராதமா, அதற்கப்புறம் ஆசுரம். இந்த 4 விதமான ஒரு மனிதர்களை பற்றி பகவான் குறிப்பிடுகிறார். சற்றும் அறிவில்லாத மூடர்கள், அதற்கு பின் மனிதர்களிலேயே கடைநிலையானவர்கள், ரொம்ப கீழானவர்கள், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள். ஒரு மாயை அபகரித்து விட்டது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. மாயை பீடிக்கப்பட்டு அந்த அறிவியை மங்கி அறிவு மழுங்கப்பட்டவர்கள். அப்புறம் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்கள், அசுரத்தன்மை உடையவர்கள். இவர்கள் 4வரும்
துஷ்டர்கள், என்னிடம் வந்து இவர்கள் என்னைக்குமே சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பெயரை பற்றி பகவான் சொல்றார். இப்ப இந்த துஷ்கிருத்தினோ அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம துஷ்கிருத்தினோ அப்படின்னா வந்து நாத்திகர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவர்கள் வந்து அறிவாளிகள் அப்படின்னா வந்து இந்த ஜட இயற்கை குறித்த அறிவு. அது வந்து அதாவது ஆன்மீக அறிவுன்னு ஒண்ணு இருக்கு. ஜட இயற்கை குறித்த அறிவு. இந்த ஜட இயற்கை பற்றின அறிவு வந்து சரியான உண்மையான அறிவு கிடையாது ஆக்சுவலா. உண்மையான அறிவு எதுன்னா, பகவானை பற்றின அறிவு மட்டும் தான் உண்மையான அறிவு. அதுதான் உண்மையான ஞானம். ஆனா இந்த நாத்திகவாதிகளுக்கு வந்து இந்த ஜட இயற்கை குறித்த அறிவு மட்டும் தான் இருக்கும் அவர்களுக்கு. ஆனால் அவர்கள் வந்து மாயையால் சிக்கிக் கொண்டுள்ளனர். ஆகையினால் இவர்கள் வந்து ஒரு நாத்திகவாதம் பேசுபவர்கள். பகவானே இல்லை. இந்த வந்து இயற்கையெல்லாம் எதுவுமே கிடையாது. அதுவே தானாகவே படைத்துக்கொண்டு தானாகவே அழிந்துவிடும். இதுல வந்து பகவான் ஒருத்தர் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்திகவாதம் பேசுபவர்கள். அதற்கு பின் வந்து மூடர்கள். எப்படி வந்து இந்த படத்துல பார்க்கிறோம். ஒரு கழுதை வந்து ஒரு பெரிய பொதிய சுமந்து இவ்வளவு பெரிய மூட்டையை வந்து சுமந்து கொண்டு செல்கிறது. ஒரு புல்கட்டு கிடைப்பதற்காக இவ்வளவு கடினமாகவா உழைக்க வேண்டும்? அந்த ஒரு முட்டாள்தனம் இல்லையா? இது வந்து இந்த மாதிரி பண்றது வந்து ஒரு முட்டாள்தனம் இல்லையா? அதே மாதிரி நம்ம இந்த ஒரு ஜட இயற்கையில வந்து நம்ம வந்து ஏதோ ஒரு கீழான ஒரு பலன் கிடைக்கணுங்கிறதுக்காக யார் யாரிடமும் வந்து நம்ம வந்து போயிட்டு ஒரு ஒரு கீழான வேலைகளை நம்ம வந்து ஈடுபடுகிறோம். என்னெல்லாமோ நம்ம வந்து இவ்வளவு கீழ்த்தனமாகவா நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு சூட்சமமாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சிலர் ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து நேரமே இல்லாமல் பொருள் ஈட்ட மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. உண்மையில் அவர்களுக்கு சாப்பிடவோ அல்லது தூங்கவோ கூட நேரம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை இல்லையா? பகவானை பற்றி ஒரு சிந்தனையே இல்லாமல் தன்னுடைய ஆத்ம குணங்களை அதை வந்து விருத்தி செய்து கொள்ளாமல் தன்னுடைய உண்மையான குணம் வந்து கைங்கரியம், பகவானுக்கு கைங்கரியம் செய்வது அப்படிங்கிறதையே உணராமல் ஏதோ ஒரு பொதி சுமக்கிற கழுதை மாதிரி நம்ம வந்து சுமந்து கொண்டே போய் கொண்டு இருந்தோம்னா இது வந்து ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூடர்களை பற்றி பகவான் சொல்றாரு இங்க. அதற்கப்புறம் வந்து ஆசுரம் பாவம், அதாவது அசுரத்தன்மை உள்ளவர்கள், அதாவது ஒரு பேய் குணம் உடையவர்கள். இந்த எக்ஸாம்பிள் வந்து இந்த ராவணன். அவன் வந்து ஒரு அசுரத்தன்மை உடையவன் இல்லையா? ஏன்னா வந்து அவனுக்கு வந்து எவ்வளவோ நல்லது இருந்தது அவன்கிட்ட. இந்த இலங்கையில வந்து இல்லாத ஒரு வைபவமே கிடையாது அப்படின்னு சொல்வார்கள். இருந்தாலும் அவன் வந்து உலகையும் வெல்ல வேண்டும். இது கிடைச்சும் பத்தாது அவனுக்கு. இது கிடைச்சும் பத்தவில்லை. மாற்றான் மனைவி வந்து அபகரித்து கொண்டு வந்தான். இது தேவைதானா? இதுதான் ஆசுரம் குணம்ங்கிறது. அதாவது தனக்கு இருக்கிற ஒரு செல்வத்தை வந்து அதை வைத்து திருப்தி அடையாமல் மற்றவர்களுக்கும் தனக்கு வேண்டும். மற்றவர்களுக்கு கிடைத்தால் அது வந்து அதை பார்த்து பொறாமை வேற. அது பொறாமை அப்படின்னா என்ன? உண்மையான அர்த்தம் பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்தவருக்கு ஒரு வஸ்து இருக்கிறது, ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருள் வந்து அவனுக்கு பிடித்தமாக இருக்கிறது. ஆனால் அந்த பொருள் அவனிடம் இருப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. அதுதான் வந்து பொறாமை. ஆகையினால் இந்த பொறாமை, இந்த ஒரு கெட்ட நடத்தை, இதெல்லாம் கொண்ட ஒரு பேய் குணம் கொண்டவர்கள் வந்து இந்த ஆசுரத்தன்மை உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3வது பிரிவினர். அதற்கு பின் வந்து நராதமா, அதாவது இந்த ஜகாய் மதாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழான நிலையில் உள்ள ஒரு மனிதர்கள் வந்து இந்த சைத்தன்ய மகாபிரபுவிடம் அவர்கள் வந்து அபச்சாரப்பட்டனர். அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். மனித இனத்திலேயே தாழ்ந்த ஒரு பிறப்பு உடையவர்கள், அதாவது தாழ்ந்த காரியங்களை செய்து கொண்டு இந்த மது போதையில் இருந்து கொண்டு எப்பொழுதுமே ஒரு தவறான காரியங்களை செய்து கொண்டு ஒரு தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள் வந்து இந்த 4வது பிரிவினர். இந்த 4 பேரும் வந்து கண்டிப்பாக பகவானை சரணடையவே மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். இது நம்மளுக்கே தெரியும். இந்த இந்த ராவணன் வந்து கடைசி வரைக்கும் சரணடையவே இல்லை. அது எல்லாருக்குமே பிரசித்தமான உண்மை. அதே போலதான் மீதி 3 கேட்டகரியில இருக்கிறவர்களுமே. இதற்கு பின் வந்து இன்னும் 4 பிரிவினர் சொல்றார் பகவான். இவர்கள் 4 பேரும் வந்து ரொம்ப நல்லவர்கள். இவர்கள் வந்து பகவானை சரணடைபவர்கள். அதுன்னு சொல்லிட்டு சதுர்விதா பஜந்தேமாம் ஜனா சுக்ருத்தினோ அர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசூர் அர்த்தார்த்தி ஞானீச்ச பரத ரிஷப. ஆர்த்தன், ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி, இந்த 4 பேரும் வந்து இந்த பக்தர்களின் கோஷ்டியில் இருப்பவர்கள். 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். அதாவது துயரற்றோர், அதற்கு பின் வந்து செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், அப்புறம் வந்து பூரணத்தின் அறிவை தேடுவோர். இவர்கள் 4வரும் வந்து ஏன்னா வந்து துயரற்றோர் ஏன் வந்து பகவான் சொல்றாருன்னா, ஒரு குந்தி கூட சொல்றா இல்லையா, எனக்கு வந்து பகவான் போய் கேட்கிறா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கேட்டோன்னு, எனக்கு வந்து நிறைய துயரத்தை கொடு அப்படின்னு கேட்கிறா. ஏன் அப்படின்னா, துயரம் இருந்தாதான் வந்து பகவானுடைய நினைப்பு எனக்கு வரும், ஆகையினால எனக்கு துயரத்தையே நிறைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றா. அது வந்து துயரற்றோர்ங்கிற ஒரு துயரத்துக்காக, ஒரு துயரம் இருக்குங்கிறதுக்காக பகவான்கிட்ட போய் சரணடைபவர்கள். அதற்கு பின் வந்து ஒரு சில பேர் வந்து
அர்த்தார்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அர்த்தார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி. அர்த்தார்த்தி அப்படின்னா வந்து ஒரு செல்வத்தை தேடுபவர்கள். அதாவது இந்த பொருட்செல்வம், இந்த ஜட உலகில் உள்ள இந்த பொருட்செல்வத்தை விரும்பி பகவானிடம் அதை பிரார்த்தித்து செல்பவர்கள். அதற்கு பின் வந்து கேள்வியுடையவர்கள். ஜிக்ஞாசு அப்படின்னா வந்து கேள்வியுடையவர்கள். பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு சொல்லிட்டு வேத வாக்கியம் இருக்கிறது. ஜிக்ஞாசுனா வந்து தன்னை பற்றி அறிய முற்படுபவன், தன்னை பற்றின கேள்வி, ஆத்மாவை பற்றி கேள்வி, அந்த கேள்வியுடையவன். தான் யார், ஆத்மா எப்படிப்பட்டது அப்படிங்கிற அந்த கேள்வி உடையவன் வந்து அந்த ஜிக்ஞாசு. அதற்கு பின் வந்து ஞானி. அவன் வந்து பூரணத்தின் அறிவை தேடுபவன். அதாவது பகவானை பற்றின அந்த அறிவு, பகவானை பற்றிய அந்த சம்பந்தமான அறிவை, அந்த பூரணத்தின் அறிவுனா பகவானை பற்றின அறிவை தேடுபவன். இந்த 4 பேரும் பகவானை அடைவதற்காக அதற்காக உழல்பவன். ஆகையினால் இந்த 4 பேர், இந்த 4 பேர்ல வந்து ஞானி தான் வஸ்தி உயர்ந்தது. ஏன்னா வந்து மீதி 3 பேரும் வந்து எதுக்கோ பகவான் கிட்ட வராங்க. ஆனா வந்து பகவானை பிரார்த்தித்து வரவில்லை, பகவான் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரவில்லை. ஆனால் வேற ஏதோ காரணத்துக்காக வருகிறார்கள். ஆனாலும் பரவாயில்லை, ஏன்னா வந்து அட்லீஸ்ட் அதுக்காவது பகவான் கிட்ட வருகிறார்கள். ஆகையினால் இந்த 4 பேரும் வந்து நல்லோர், எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் வந்து தொண்டு புரிகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் எடுத்துக்கிறார். இப்போ இந்த படத்துல எல்லாம் பாக்குறது வந்து இந்த முதல் படத்துல வந்து சொல்லியிருக்கிறது இந்த கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த முதலை காப்பாற்றுவதற்காக பகவான் வந்து நேரடியாகவே அந்த, அதாவது முதலை கிட்ட இருந்து இந்த யானை காப்பாற்றுவதற்காக பகவான் நேரடியாக வந்து அந்த ஆதி மூலமே அப்படின்னு சொன்னோம்னா வந்து காப்பாற்றுறார். அதற்கு பின் வந்து திரௌபதியின் வஸ்திராஹரணம் அந்த சமயத்துல வந்து பகவான் அந்த புடவையை சுரக்கிறார். அதற்கு பின் வந்து சுக கோஸ்வாமி, பரீட்சித் மகாராஜா, இவர்கள் வந்து இதுவும் தெரிஞ்ச கதை தான். பாகவதத்துல வந்து பரீட்சித்துக்கு வந்து 7 நாள் கெடு இருக்கிறதுனால அவனுக்கு வந்து அவன் இறந்து விட போகிறான். ஆகையினால் எதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே சுக கோஸ்வாமி அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசிக்கிறார். அதற்கு பின் வந்து நடுப்புற இருக்கிறது சுக கோஸ்வாமியின் ஜனனம். இது அவர் வந்து சுக கோஸ்வாமி வந்து அவர் ரொம்ப பெரிய ஒரு பிரம்மஞானி. ஏன்னா வந்து அவருடைய தந்தை தான் வந்து வேதவியாசர். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16 ஆண்டுகள் அந்த தாயாரின் வயிற்றிலேயே இருந்து விட்டாராம். நம்ம வந்து சாதாரணமா ஒரு 10 மாதம் தான் சொல்லுவோம் இல்லையா. ஆனா அவர் வந்து அவருக்கு வெளியில வரத்துக்கே இஷ்டம் இல்லை. அந்த ஒரு ஜட இயற்கையில் வந்து பிறப்பதற்கு அவருக்கு விருப்பமே கிடையாது. அவ்வளவு பிறக்கிறதுக்கு முன்னே அவர் ஞானி, பரமஞானி. ஆகையினால் அவர் வெளியிலேயே வரவில்லை 16 வருஷங்களாக. அதற்கு பின் வந்து துருவ மகாராஜா சரித்திரம் ஒரு நாளைக்கு பார்ப்போம். இது வந்து ராமர், ஹனுமான், அப்புறம் வந்து இந்த சுக்ரீவாதிகள் அவர்கள் எல்லாம் தோழமை கொண்டு இருக்கிறார்கள். கடைசி இது வந்து நைமச்சாரண்யத்தில் வந்து இந்த முனிவர்கள் சூத பௌராணிக, அதாவது ஸ்ரீமத் பாகவத கதை தான். ஸ்ரீமத் பாகவதத்தை வந்து விவரிக்கும் கதை தான் இதுவும். இந்த சித்திரங்கள்லாம் வந்து இந்த இடத்துல யார் யாரெல்லாம், அதாவது இந்த பகவானை குறித்து காரியங்கள் செய்தவர்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா. 4 பேர் வந்து பகவானிடம் சரணடைகிறார்கள். அதற்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ 17வது ஸ்லோகம். தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ யத்யர்த்தம் அஹம் சம பிரியாஹ. இந்த 4 பேர் சொன்னார் இல்லையா, அந்த ஆர்த்தன், ஜிக்ஞாசு, அர்த்தார்த்தி, ஞானி. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவனே சிறந்தவன். அதாவது ஞானிதான் சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேர் சரணடைபவர்கள்ல வந்து ஞானி, அதாவது என்னுடைய பக்தி தண்டில் எனக்காக செய்பவன். அதாவது நம்ம பாக்குறோம் எல்லாரும் வந்து பகவானிடம் பிரார்த்தித்து செல்கிறார்கள். இந்த ஆர்த்தன், ஜிக்ஞாசு எல்லாம் பிரார்த்தித்து செல்கிறார்கள். எதற்காக? அதுவும் ஒரு செல்பிஷ் மோட்டிவ் தான், தனக்கு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா வந்து இந்த ஞானிங்கிறவன் வந்து தனக்கு வேணுங்கிறதுக்காக வரல, பகவானுக்கு தொண்டு செய்யணும், பகவானுக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வரான். அவர்கிட்ட பகவானையே பிரார்த்தித்து வருகிறான். நான் வந்து உன்னிடமே பக்தி தொண்டு செய்து கொண்டிருக்க வேண்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதுனால பகவானுக்கு அந்த ஞானி தான் ரொம்ப பிரியமானவன். அதே மாதிரி அவனுக்கும் நான் தான் பிரியமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்போ 19வது ஸ்லோகம், இதுவும் முக்கியமான ஸ்லோகம் தான். பஹூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஹ சர்வம் இதி ச மகாத்மாசு துர்லபஹ. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன்
எல்லா காரணங்களுக்கும் காரணமான எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா வந்து மிகவும் அரிதானவன். அதாவது நிறைய பிறவிகள் கடந்தால்தான் வந்து உண்மையான அறிவு கிடைக்கும். ஏன்னா வந்து எடுத்த எடுப்பிலேயே வந்து நம்ம வந்து முதல் படியை அடைந்து விட முடியாது யாருமே. எடுத்த இடப்பிலேயே வந்து ஒரு மேலான கதி வந்து எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அந்த ஒரு பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு சில பேருக்கு கிடைக்கலாம். ஆனா வந்து பற்பல பிறவிகள், அதாவது நம்ம என்னெல்லாமோ பிறவிகள்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த பிறவிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பகவானுடைய சம்பந்தமும் பாகவதர்கள், அதாவது பக்தர்களுடைய சம்பந்தமும் வந்து கிடைத்தால்தான் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து நல்ல உண்மையான அறிவு கிடைக்கும். எல்லா காரணங்களுக்கும் என்னையே காரணமாக, அதாவது அனைத்திற்கும் பகவான் காரணம். அவருக்கு ஒரு காரணம் கிடையாது. ஏன்னா வந்து அவர் வந்து அனைத்தையும் அவர்தான் படைத்தார். அவரை வந்து படைத்தவர்கள் யாரும் கிடையாது. எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அவன் வந்து பற்பல பிறவிகள் கடந்தால்தான் அவனுக்கு அந்த ஞானி அப்படிங்கிற ஒரு அந்த நிலை கிடைக்கிறது. அத்தகைய மகாத்மா அவன் வந்து மிக அரிதானவன். அதுதான் நம்ம முதலே பார்த்தோம். கோடி பேர்ல வந்து ஒருத்தர் தான் வந்து முயற்சி செய்கிறார்கள் பகவானை பற்றி அறிந்து கொள்வதற்கு. அப்படி ஒன்னொன்னா சேர்ந்து இன்னொரு கோடி வந்ததுன்னா அந்த கோடியில ஒருத்தர் தான் வந்து பகவானை வந்து உண்மையிலேயே அடைகிறார்கள் அப்படின்னு ரொம்ப கஷ்டமான ஒரு பகவானை பற்றி அறிவது அப்படிங்கிறதே ஒரு பெரிய கடினமான ஒரு காரியம். ஆகையினால் நம்ம அனைவருமே வந்து இப்போ பகவத்கீதை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு நன்மையான ஒரு இட் இஸ் அ பாசிட்டிவ் நோட். ஏன்னா வந்து நம்ம அனைவருக்குமே வந்து பகவானை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். ஆகையினால் நம்ம அனைவருமே வந்து இந்த பக்த கோஷ்டிகளில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அது ஒரு கேரண்டி நம்மளுக்கு. இனிமே வந்து நம்ம நல்ல பகவானை குறித்து அடுத்தடுத்த நிலை குறித்து அவர் சொல்றாரு இல்லையா, அந்த ஞானி அப்படிங்கிற நிலைக்கு அடைய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இன்னைக்கு பிரபுபாதா வீடியோல கூட பார்த்தோம். நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து சொல்றோங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. சாண்டிங், அதாவது ஒரு உண்மையான பக்தியோட நம்ம சொல்ல வேண்டும். நானும் சொல்றேன் வந்து எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும், நான் இவ்வளோ ரவுண்டு சொல்றேன், ஆகையினால எல்லாரும் என்னை பார்த்து மதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட சொல்லக்கூடாது. உண்மையிலேயே வந்து நம்ம பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பகவானுக்காக செய்யறோம் அப்படின்னு நினைச்சுன்னு செய்யணும். நம்மளோட பெருமை பீத்திக்கிறதுக்காக, பெருமை எடுத்துக் கொள்வதற்காக நம்ம செய்யக்கூடாது. அதுதான் சொன்னார் இன்னைக்கு பிரபுபாதம். இப்போ வந்து 20-21 ஸ்லோகங்கள் பார்ப்போம். காமைஸ்தைஸ்தைர்ஹிருதஞானாः பிரபத்யந்தே அன்யதேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரகிருத்யா நியதா ஸ்வயா. அதுக்கப்புறம் வந்து யோ யோ யாம் யாம் தனும் பக்த ஸ்ரத்தையா சிதுமிச்சதி தஸ்ய தஸ்யாச்சலம் ஸ்ரத்தாம் தாமேம விததாம்யஹம். இப்போ இந்த படத்துல நம்ம பார்க்குறோம், அதாவது இது டெமி காட் வர்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அந்த தேவதாந்திரங்கள், ஒரு கீழான தேவதைகள், அவர்களை வந்து வழிபடுபவர்கள், அதை பத்தி சொல்றார் பகவான். ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் வந்து சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் வந்து பின்பற்றுகிறார்கள். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை வந்து நானே பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஏன்னா இப்ப வந்து என்ன சொல்றார், இந்த ஜட ஆசைகள், இந்த 3 கேட்டகரி நம்ம பார்த்தோம். 4 பேர்ல வந்து ஆர்த்தன், ஜிக்யாசு, அர்த்தார்த்தி, இந்த 3 பேர் வந்து பகவான்கிட்ட தான் வராங்க. ஆனா வந்து எதுக்காக வராங்க, அவர் வேற ஏதோ ஒரு ஜட இயற்கையின் அந்த ஜட ஆசைக்காக, அதாவது பலநோக்கு செயல்கள், ஒரு மெட்டீரியல் பெனிஃபிட், அதுக்காக வேண்டி வரார்கள். ஜட ஆசையின் அறிவை இழந்தவர்கள் வந்து இந்த தேவர்களிடம் சரணடைகிறார்கள். இந்த இந்திரன், அப்புறம் குபேரன், அப்புறம் வந்து பிரம்மா, ருத்ரன் ஆகிய அந்த சுத்ர தேவதைகளிடம் போய் வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். எதற்காகனா வந்து ஏதோ ஒரு அல்பமான ஒரு பலனை பிரார்த்திப்பதற்காக. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையும் வந்து நான் தான் பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு பகவான். ஏன்னா எதையுமே ஒரு பற்றுதலே இல்லாம இருக்கிறதுக்கு பதிலா, அதாவது எதுலையுமே ஒரு பற்று இல்லாம ஒரு நாஸ்திகனா இருக்கிறதுக்கு பதிலா ஏதோ ஒரு தேவதையாவது பற்றி கொண்டால் அந்த தேவதையை வந்து இப்ப முதல்ல வந்து ஏதாவது ஒரு பற்றுதல் வேண்டும் இல்லையா, ஒரு பற்றுதல் வந்து எதன் மேலாவது வர வேண்டும். அப்பொழுதுதான் வந்து அந்த பற்றுதலை வந்து மாற்றி பகவான் மீது திருப்பலாம். இப்போ இதற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு கூட நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு திருமணம் நடக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா வந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லுவார்கள், நம்ம வழக்கத்துல இருக்கு. அப்போ வந்து சொல்லுவார்கள், அதாவது வானத்துல வந்து அந்த ஒரு நட்சத்திரம், அதாவது முதல்ல அந்த பெரிய நட்சத்திரத்தை ஒண்ணு காட்டுவார்கள், அதற்கு பக்கத்தில் வந்து இன்னொரு அதை விட சிறிய நட்சத்திரத்தை காட்டுவார்கள், அதற்கு பின் வந்து அதற்கு பக்கத்துல இன்னொரு சிறிய நட்சத்திரத்தை காட்டுவார்கள். அப்படிதான் வந்து ஒரு பெருசா பிரசித்தமா இருக்கிறத ஒண்ணத்தை வந்து காமிச்சிட்டு
அதற்கு பின் வந்து அதை விட ஒரு துல்லியமானது, அதை விட ஒரு துல்லியமானது அப்படி காமித்தால் தான் நமக்கு வந்து நம் மனம் வந்து கிரகித்துக் கொள்ளும். எடுத்த எடுப்பிலேயே வந்து பகவானை பற்றி சொன்னால் நம் மனம் வந்து ஏற்றுக்கொள்ளாது. ஆகையினால் முதல்ல ஏதோ ஒரு தேவதாந்திரங்களை பற்றிக்கொள், பரவாயில்லை. அதை பற்றி கொண்டு நீ வந்து மெதுவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்குவத்தை வந்து அந்த தேவதாந்திரங்களிலேயே நீ வந்து பிரார்த்தித்து செய்து கொண்டே வந்தாயானால் அந்த அப்புறம் வந்து அது அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் உன்னை. ஆகையினால் இந்த நம்பிக்கையை கூட வந்து நான் தான் பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பகவான் இந்த ஸ்லோகத்துல. இப்போ 22, 23 இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அதாவது எந்தெந்த தேவதை வந்து எந்தெந்த நல்லது செய்தாலுமே அந்தந்த தேவதைக்கும் பகவான் தானே வந்து அந்தராத்மாவாக இருக்கிறார் இல்லையா? இப்போ வந்து இந்திரன் வந்து ஒரு அனுகிரகம் பண்றாருன்னா அந்த இந்திரனுக்குள்ளேயும் அந்தராத்மாவாக இருப்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். ஒரு சூரிய தேவன் வந்து ஒரு அனுகிரகம் பண்றார் அப்படின்னா அந்த சூரிய தேவனுக்குள்ளேயும் பகவான் தான் வந்து அந்தராத்மாவாக இருந்து அந்த அனுகிரகத்தை செய்கிறார். ஆகையினால் எந்தெந்த தேவதைகள் எந்தெந்த ஒரு அதாவது எந்தெந்த தேவதைகளை வந்து அவன் வணங்கி ஒரு வழிபட்டு ஒரு ஆசைகளை பூர்த்தி செய்கிறானோ அந்த தேவதைக்கும் நான் தான் வந்து அந்த நன்மையெல்லாம் அளிக்கிறேன், அந்த தேவதையின் உள்ளிருந்து நான் தான் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இதுல சொல்றார். அப்புறம் வந்து அந்த வத்து பலம் தேசாம் தத்பவத் அல்பமேதசாம் இந்த ஸ்லோகத்துல வந்து தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஓர் எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் வந்து என்னுடைய உன்னதமான உலகை அடைகின்றனர். அதுதான் சொல்றாரு பகவான். அதாவது அந்த மற்ற தேவதைகளிடம் நம்ம போய் பிரார்த்தித்துக் கொள்ளலாம், நம்ம வந்து அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா வந்து அந்த பலன் வந்து அல்பமானது. எப்படி வந்து அவர்களை வந்து ஏன்னா அந்த தேவதைகளுக்கும் வந்து ஒரு தோன்றும் காலம் ஒரு முடிவு காலம்ங்கிறது இருக்கு. எப்படி நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு தோன்றும் காலம் ஒரு முடிவு காலம் இருக்கிறதோ அதே போல வந்து அந்த தேவதைகளுக்கும் வந்து தோன்றி மறையும். ஈவன் பிரம்மாவுக்கு கூட வந்து அவருக்கு வாழ்நாள்ங்கிறது இருக்கு. ஏன்னா வந்து அவரும் வந்து ஒரு நாள் அழிக்கப்படுபவர் தான், ருத்ரனும் ஒரு நாள் அழிக்கப்படுபவர் தான், அனைவருமே வந்து ஒரு நாள் வந்து அழிக்கப்படுபவர்கள் தான். ஆகையினால் எல்லோருமே பகவான் வந்து அந்த பிரளய காலத்தில் பகவானுடைய வயிற்றில் சென்று விடுவார்கள். அதற்கு பின் வந்து திரும்பவும் இன்னொரு சிருஷ்டி உண்டாகும். அவர்கள் வந்து எப்படி வந்து அதாவது பகவானை காட்டிலும் அவர்கள் தாழ்ந்தவர்கள் தான். அதே மாதிரி அவர்கள் கொடுக்கும் பலனும் வந்து தாழ்ந்ததாக தான் இருக்கும், அல்பமாகவும் அஸ்திரமாகவும் தான் இருக்கும். ஆனால் என்னை வழிபடுபவர்கள் வந்து எப்பொழுதுமே நிலையான பலனை அடைவார்கள். அதாவது என்னையே அடைவார்கள், என்னுடைய உன்னத நிலையான என்னுடைய கோலோக வைகுண்டத்தை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். இப்ப 24வது ஸ்லோகம். இதுல வந்து அவ்யக்தம் யக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயா பரம் பாவம் அஜானந்தோ மாம் அவ்யயம் அனுத்தமம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் வந்து கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்று இருப்பதாகவும் எண்ணுகிறார்கள். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை வந்து பற்றி அறியவே முடியாது அப்படின்னு சொல்றாரு பகவான். வந்து இந்த உலகத்துல வந்து மனிதர்களா வந்து பல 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 ஒரு தோற்றங்களில் வந்தார் இல்லையா? ராமராகவும் வந்தார், அவரே தான் வந்தார். கிருஷ்ணராகவும் அவரே தான் வந்தார். ஒரு சில பேர் அந்த ஈவன் பகவான் வந்து அந்த கிருஷ்ண ரூபத்தில் இருந்த போது இந்திரனே கூட வந்து ஒரு சாதாரண பாலகன், மாடு மேய்க்கும் சிறுவன் நினைத்துதானே வந்து ஒரு கல்மாரி பொழிந்தான். பிரம்மாவை வந்து அபச்சாரப்பட்டு விட்டு போனார். அந்த கோபகுமாரர்களை எல்லாம் அபகரித்து விட்டு ஒரு அபச்சாரப்பட்டார். அவர்களுக்கே தெரியவில்லை பகவான் வந்து அவர்தான் பரமபுருஷன் அப்படிங்கறது. அந்த ஒரு அஜ்ஞானம் அவர்களுமே விடவில்லை. ஆகையினால் அப்படிப்பட்டவர்கள் வந்து என்னுடைய ஒரு நிலையான ஒரு அழிவற்றதான இயற்கை இருக்கிறது அப்படிங்கிறதே அவர்களுக்கு தெரியாது அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல சொல்றார். அதற்கு பின் வந்து பகவான் இதுல இந்த 2 ஸ்லோகங்களும் முக்கியமான ஸ்லோகங்கள். நாஹம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம் வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேதன கஷ்சன. சிற்றறிவுடையோர்க்கு முட்டாள்களுக்கும் சிற்றறிவுடையோர்க்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை.
நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதே இல்லை. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, நீ நடக்கப் போபவை அனைத்தும் நான் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாருமே கிடையாது. பகவான் வந்து இதுல வந்து அவருடைய அந்தரங்க சக்தியை வந்து பற்றி விவரிக்கிறார். பகவானுக்கு வந்து இந்த விஷ்ணு புராணம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கு. விஷ்ணு சக்தி பரா புரோக்தா க்ஷேத்ரஜ்ஞா க்ஷேத்ரஜ்ஞா ததா பரா அவித்யா கர்ம சம்யாஜ்ஞா திருதியா சக்திர் இஷ்யத்தே அப்படின்னு சொல்லிட்டு அந்தரங்க சக்தி அதாவது உட்புற ஆற்றல் யோக மாயா அப்படின்னு சொல்லுவோம். பகிரங்க சக்தி அதாவது வெளிப்புற ஆற்றல் அது வந்து மகாமாயா. அதற்கு பின் வந்து ததாஸ்த சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நடுத்தரமான ஒரு ஆற்றல் அது வந்து நம்ம ஜீவராசிகள் அனைத்துமே நாம் அனைவரும் கூட அவருடைய ஒரு சக்தி தான். ஆகையினால் இந்த 3 சக்திகள் வந்து பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தவிர வந்து நிறைய சக்திகள் இருக்கிறது. ஆனா வந்து பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த 3 சக்திகள். இந்த 3 சக்திகளும் வந்து இவற்றால் நான் வந்து மூடப்பட்டு, அதாவது இது இருக்கிறதுனால வந்து மற்றவர்களுக்கு வந்து தெரியாது. நான் வந்து ஒரு மனித உருவம் எடுத்துக்கொண்டு வந்தால் கூட அவர்கள் என்னை அறிய மாட்டார்கள். என்னுடைய அந்தரங்க சக்தியால் நான் வந்து மறைக்கப்பட்டுள்ளேன் அவர்களிடமிருந்து அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து அவருடைய வைபவத்தை பற்றி சொல்கிறார். அதற்கு பின் வந்து அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். முன்னாடி நடந்தது, பின்னாடி நடக்க போறது எல்லாமே தெரியும். ஆனா வந்து அவரை வந்து முழுமையாக அறிந்தவர்கள் வந்து யாருமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா பக்தர்கள் வந்து அவரை முழுமையாக அறிந்தவர்கள். ஏன்னா பக்தர்களுக்கு வந்து என்றுமே பகவானை பற்றி நினைப்புதான். ஆகினால் பக்தர்கள் அனைவருமே வந்து பகவானை பற்றி அறிந்தவர்கள் தான். ஏஷாம் துவந்த கதம் பாபம் ஞானானாம் புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதா. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவம் விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ அவர்கள் வந்து எவர்கள் மயக்கத்தில் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவங்கள்லாம் வந்து கழியணும். அதாவது இந்த பாவங்கள் முழுமையாக வந்து ஒழிக்கப்பட்டு இருக்க வேண்டும். பாவம் புண்ணியம் இரண்டுமே வந்து விலங்குகள் தான் நமக்கு. அதாவது பாபம் வந்து ஒரு இரும்பாலான விலங்கு அப்படின்னா வந்து புண்ணியம்ங்கிறதும் வந்து ஒரு தங்கத்தாலான விலங்கு அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நம்ம வந்து இந்த பாப புண்ணியம் அனைத்திலும் இருந்து இந்த பாப விளைவுகளிலிருந்து நம்ம முழுமையாக விலக்கப்பட்டு இருக்க வேண்டும். இந்த மயக்கம் அதாவது ஒரு ஜட இயற்கையின் மீது ஒரு மயக்கம் வரும். அதாவது இந்த 3 முக்குணங்களில் வந்து அகப்பட்டு கொண்டு அதன் மூலம் நடக்கும் செயல்களுக்கு நாமே கர்த்தா அப்படின்னு நினைத்துக் கொள்கிறோம். இந்த மயக்கத்திலிருந்து தான் பூரணமா விடுபட்டவர்கள் தான் வந்து என்னுடைய பக்தி தொண்டில் நிரந்தரமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல பாக்குறோம். இதுல வந்து பிரகலாதன் அப்படித்தானே இருந்தான். அவனை வந்து ஒரு நெருப்புலயே தூக்கி போட்டா கூட அவன் வந்து கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. அவன் வந்து அப்ப கூட நாராயண மந்திரத்தை தான் அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஆகையினால் அப்பேற்பட்ட பக்தர்கள் தான் வந்து என்னை முழுமையாக அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. இது கடைசி ஸ்லோகம். சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதி யஜ்ஞம் ச ஏ விதுஹு பிரயாண காலே விசமாம் தே விதுர்யுக்த சேதசஹா. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட என்னை பற்றி அறிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருத்தன் வந்து இந்த பௌதிக தோற்றம், இந்த தேவர்கள், அதாவது தேவர்கள் மட்டும் இல்ல, பௌதிக தோற்றம்னா இந்த ஜட இயற்கை, அப்புறம் வந்து தேவர்கள் மனிதர்கள் ஆகிய அனைத்தும் எல்லாவித யாகங்களுக்கும் நான் தான் வந்து மூலம், எல்லாத்துக்குமே நான் தான் மூலம் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து பரமபுருஷனாகி என்னை வந்து அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வந்து இந்த ஒரு மரண நேரத்திலும் கூட என்னை பற்றி உணர முடியும். ஏன்னா வந்து இப்போ இதுல கூட நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கார்களானால் நம்ம வந்து கடைசி நேரத்துல வந்து நம்ம பகவானை நினைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னா திடும்னு அந்த நினைப்பு வராது. முன்னாடியில இருந்தே பழக்கம் இருக்க வேண்டும். எல்லாமே வந்து முன்னிலிருந்தே பழகி கொண்டே இருந்தால்தான் பகவானை பற்றி நினைப்பு கடைசி நேரத்தில் அந்திம நேரத்திலும் வரும். ஆகையினால் தான் வந்து நம்ம எப்பொழுதுமே பகவானுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பக்தர்களுடனேயே சேர்ந்து இருக்க வேண்டும். அப்படி இருந்து கொண்டே இருந்தால்தான் நமக்கு வந்து பிரயாண காலத்தில், அதாவது அந்திம நேரத்திலும் பகவானுடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிறார். ஸோ இதுல வந்து இந்த அத்தியாயத்துல பார்த்ததோட சுருக்கம் கிருஷ்ணர் பற்றிய ஞானத்தின் மகிமை, அதற்கு பின் வந்து அவருடைய திவ்ய ஆற்றல் பற்றிய ஞானம், அப்புறம் வந்து பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல். 4 பேர் சரணடை மாட்டார்கள், 4 பேர் சரணடைவார்கள். அப்புறம் வந்து தேவதாந்திரங்க வழிபாடு மற்றும் மாயாவாதிகள், கடைசியாக
இந்த மயங்கிய மாயை நிலையிலிருந்து பக்தி, ஒரு பக்தனாக எப்படி ஆவது அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இதோட இந்த அத்தியாயம் முடிகிறது. ஹேமலதா மாதாஜி, நீங்க கதை சொல்லலாம். ஓகே. இன்னைக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம மாதவேந்திரபுரி பக்தருக்காக கிருஷ்ணர் பால் குடம் திருடிய கதையை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மாதவேந்திரபுரின்றது யாரு? அவர் ஒரு மாதவாச்சாரியர், துவைத வழி பின்பற்றுகிறவர். அவர் ஒரு முறை அவர் ஊராக போய்கொண்டிருந்த போது விருந்தானம் வந்தார். அங்க கோவர்தன மலையை பார்த்துட்டு பரவசம் அடைந்து அதை பிரதட்சிணம் பண்ணி கிருஷ்ணரையே வலம் வந்தது போல அவருக்கு ஒரே பரவச நிலை ஏற்பட்டது. அங்கிருந்த கோவித் குண்டுல ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு மரத்தடியில இளப்பாரி கொண்டிருந்தார். அப்போ அங்க ஒரு இளைய பையன் ஒரு குடம் பால் அவர் முன் வைத்து இந்த பாலை பருகுமாறு சொன்னார். நீங்கள் ஏன் யாஜகம் பிட்சை கேட்கக்கூடாது? நீங்கள் என்ன தியானம் செய்கின்றீர்கள் என்றெல்லாம் கேட்க மாதவேந்திரபுரிக்கு அந்த பையன் சொல்றதெல்லாம் கேட்டு மயங்கி விட்டார். பின்ன அவர் அந்த பையன் கிட்டக்க, நீ யாருப்பா, எங்கே இருக்க, நான் விரதம் இருப்பது யார் உனக்கு சொன்னா என்றெல்லாம் கேட்டார். அதற்கு அந்த பையன், நான் ஒரு இடையன், இங்க பக்கத்து கிராமத்துல தான் இருக்கேன். எங்க ஊர்ல யாரும் விரதம் இருப்பதில்லை. யாரேனும் பட்டினி இருந்தா நான் அவருக்கு என் உணவை அவருக்கு கொண்டு போய் நான் கொடுப்பேன். இந்த ஊர்ல பெண்கள் நீர் எடுப்பதற்காக நதிக்கு இங்க வந்தபோது நீங்க பட்டினியாக இருப்பதாக சொல்லி இந்த பாலை உங்களுக்கு கொடுத்து வருமாறு சொன்னார்கள். நீங்கள் இந்த பாலை குடித்துவிட்டு அந்த பானையை இங்கேயே வையுங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன், எனக்கு இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சிறிது நேரம் கழிச்சு மாதவேந்திரபுரிக்கு அந்த பாலை குடித்து விட்டு அந்த குடத்தை அங்கேயே கழுவி எடுத்து வச்சுட்டு அந்த பையனையே காத்து கொண்டிருந்தார். அந்த பையன் வராததுனால அப்படியே காத்திருந்து உறங்கி விட்டார். அப்போது கனவுல அந்த பையன் இவரை அழைத்து கொண்டு ஒரு புதரை காட்டி, இதில் தான் நான் இருக்கேன், என்னை ஊர் மக்களிடம் போய் கொஞ்சம் சொல்லி என்னை வெளியில எடுத்துன்னு என்னை அந்த மலை மேல பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு அபிஷேகம், குளிர்ந்த நீரால அபிஷேகம் செய்து சுத்தம் செய்து என்னை எல்லாரும் வழிபட சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாதவம்புரி கிட்டக்க அந்த கோபால விக்கிரகம் இருக்கிற இதை காமிச்சு அவரும் என்ன பண்ணார், அந்த மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு அந்த விக்கிரகத்தை அந்த புதர்லேருந்து எடுத்து அதுக்கு பிரதிஷ்டை பண்ணி பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் அதை கொடுத்துட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதுல அந்த கோபாலருக்கு அதே பையன் அந்த கிருஷ்ணருக்கு மேனியெல்லாம் எனக்கு ரொம்ப உஷ்டமா இருக்கு, அதனால பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போய் அங்கிருந்து சந்தனம் எடுத்துன்னு என் மேல சார்த்துமாறு கூறி கேட்டுக்கொண்டார். அப்போ மாதவேந்திரபுரியும் உடனே ஜெகநாதர் தரிசிக்க கால்நடையா போனார். அப்போ ரெமுனா என்கிற கிராமத்தை அடைந்தார். அங்க கோபிநாத் ஆலயம் என்று அங்க இருக்கு. அந்த கோயிலை தரிசித்து அவர் அந்த அழகுல மெய் மறந்து ஆடி பாடி கடவுளை வழிபட்டார். பின்னர் அங்க இருக்கிற பிராமணர்கள கிட்டக்க, நீங்க இந்த கோயில்ல சுவாமிக்கு என்ன நைவேத்தியம் பண்றேன், அதை எப்படி பண்றேன் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போ அவளும், இங்க 12 குடம் பால் பாயசம் செய்வோம், அதை அதுக்கு பேர் அமிர்த் கெளி என்று நாங்க சொல்லுவோம், அதை பால் அரிசியால செய்யப்படும் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் போதே அந்த பாயச நைவேத்தியத்துக்காக சுவாமிக்கு எடுத்து கொண்டு போயிட்டு இருந்தார். அப்ப அதை பார்த்துட்டு மாதவேந்திரபுரிக்கு அந்த பால் பாயசத்தை சாப்பிடணும் போல பயங்கரமா ஆசையா இருந்தது. எதுக்கு அப்படின்னாக்கா, அதை சாப்பிட்டு அதோடைய ருசி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சா நான் என்னுடைய கோபாலனுக்கும் நான் அதே மாதிரியே நான் நைவேத்தியம் பண்ணி நான் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப இதுவா நினைச்சுட்டார். அப்போ அது நம்ம ஐயோ சுவாமிக்கு நைவேத்தியம் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம அது மேல ஆசைப்பட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுதான் இருக்கு. அப்போ அந்த குற்ற உணர்ச்சியிலேயே அவர் போய் கடை வீதியில இருக்கிற ஒரு மரத்தடியில போய் உட்காந்துட்டார். அப்போ கோவில்ல பூஜாரி எல்லாம் அந்த எல்லாத்தையும் நைவேத்தியம் எல்லாம் முடிச்சுட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அவளும் வீட்டுல போய் படுத்திருந்தா. அப்போ கனவுல சுவாமி வந்தார், அந்த பூஜாரியோட கனவுல. ஏன்னா ஒரு குடம் நான் என்னுடைய விக்கிரத்துக்கு பின்னாடி நான் வச்சிருக்கேன், அதை மாதவேந்திரபுரி அந்த மார்க்கெட்ல இருக்கிற மரத்துக்கு கீழே அவர் இருக்க சந்தையில இருக்க அங்க கொண்டு போய் அவருக்கு கொடுங்கோ
அப்படின்னுட்டு கனவுல வந்து சொன்ன உடனே அந்த பூஜாரி திட்டுன்னு எழுந்துட்டு உடனே கோவிலுக்கு போய் அந்த திறந்து பார்த்தா அங்க சாமிக்கு பின்னாடி அந்த குடம் இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு அப்படியே புல்லரிச்சு போயிடுது. அதை உடனே எடுத்துட்டு மாதவேந்திரபுரிய பார்க்கறதுக்கு அந்த சந்தையில போய் அந்த மரத்தடியில அவர் மாதவேந்திரபுரி இங்க யாருன்னு கேட்டு அவர் எழுந்தோடனே அவர் கையில அதை கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணினார். கடவுளே உங்களுக்கு இந்த பால் பாயசத்தை எடுத்து வச்சு உங்ககிட்ட கொடுக்க சொல்லி சொன்னார் அப்படின்னுட்டு சொல்லி ஒண்ணு அதை அப்படியே ரொம்ப அதனாலேயே அவருக்கு மாதவேந்திரபுரிக்கு பால திருடின ஒரு கோபாலன் அப்படின்னுட்டு கீர்ச்சோர் கிருஷ்ணான்னே அவருக்கு பேர் வந்துடுது. அப்படியாக அவர் அந்த பாயசத்தை அவர் அருந்தி அந்த இது பண்ணோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டார் கிருஷ்ணர். அப்படியே இது பண்ண இதோடைய அடுத்த பாகம் நான் நாளைக்கு சொல்றேன். அவர் எப்படி ஜெகநாத் புரிக்கு போனார், எப்படி அந்த சந்தனம் எல்லாம் எடுத்துனான்னு நாளைக்கு சொல்றேன்.